என்னடி முக்குற? முட்டை போடுறிய? கக்கா போறேன்டி. பாத்து முக்குடி, பரலோகம் போயிட போற. அப்பா, நம்ம கஷ்டப்பட்டு முட்டை போடுவோம், இவ நோகாம எடுத்துட்டு போயிராளே. என்னடி புலம்புற? புலம்பலடி, கக்கா போய் முடிச்சிட்ட. முட்டை போடுறத விட இவகிட்ட இருந்து காப்பாத்துறதுதான் கஷ்டமா இருக்கு போ. போய்டா முட்டை, எதுக்குடா முட்டை? முட்டையை போட இவ்வளவு நேரமாடி? அடச்சி, எலிய ஏமாத்திட்டு எருமை கிட்ட மாட்டிக்கிட்டான். யாருடி எருமை? முட்டையை எடுத்தது யாருடா? நான் தான். அப்ப நீதான் எருமை. நீதான் எருமையா? சரி சரி. போடா பைத்தியக்காரன், உங்களை திட்டு திட்டு ஏன் வாய்தாடா வலிக்குது?